தென்னாலிச நாயகியே நித்தியசங்கீர்த்தியே நீலகண்ட தானுடனே பத்தாவுடனே பருடனே தாடியம்மா மத்தனங்க பார்வதியே மங்கிலியன் தாடியம்மா மட்காட்டு வாழ்வார்கள் மஞ்சட்கள் தாடியம்மா பூமுனக்கும் பூங்குழலாய் புனாரும் தாடியம்மா சொப்பு நிறைந்த திரகங்கள் தாடியம்மா ஆனிரைய பண்ணும் மலைவாசி தாடியம்மா செவ்வாய்க்கிழமை நீ சம்புன்னும் தொட்டிலும் செவ்வாய்க்கிழமை நீ செம்புன்னும் தொட்டிலும் வீட்டுக்கு செவ்வாய்க்கிழமை நீ செம்புன்னும் தொட்டிலும் வீட்டு குழந்தைதான் அதுக்குள்ளே வந்து அவசர அவசரமாக சொல்கிறது தேவி தெழுத்து கண்டேன் தேவி வடி கண்டேன் கீடம் கண்டேன் வயிறூரி மேனை கண்டேன் முத்துக்கொண்டை கண்டேன் முப்பச்சை மாலை கண்டேன் சவரணி எண்ணேன் தாழவர் கண்டேன் இன்னல் அழகு கண்டேன் பரிபூர நெற்றி கண்டேன் சாந்திமீன் நெற்றி கண்டேன் தாயார் அழுது கண்டேன் குறுக்கிடும் நெற்றி கண்டேன் கோவைக்கனி வாயங்கண்டேன் சந்தாழை பூமுடல் போல் செவ்விரண்டும் கண்டேன் ஜன்பவப்பூ போல் திருமுகங்கள் கண்டேன் மார்பில் படுத்தம் என்ன மாலை அசையை கண்டேன் காதில் சிலுவு கண்டேன் காலாய் வீடு கண்டேன் முத்தாடிதான் எடுத்த புள்ளியை கண்டேன் மங்கள நாயகி உன்னை வனங்கள கண்டு கொண்டேன் அன்பே துணியை உன்னை இழைந்து வந்தனுக்கு வந்த விநாயகத்தை மனப்பக்கம் தந்துடுவாய் தந்தைதாய் பெருவினியே தற்காக்கம் ரட்சினியே அந்தத்திற்கு சீக்கினியே ஆதாரமானவள் நீயே ஒன்றனே வல்லுரைக்கு விட்டேன் தாயே சந்தான சௌபாக்கியம் எடுத்து சத்துக்கள் வச்சில்ல மனதன் வரதை எழுதுவாய். திருவிளக்கு ஸ்லோகம் சொன்னேனே, திருவிளக்கு சொல்றேன்னு விளக்கே திருவிளக்கேவா? விளக்கே திருவிளக்கே வேதனுடன் நட்பு ஜோதி விளக்கே ஸ்ரீதேவி பெண்மணியே அந்தி விளக்கே அலங்கார பெண்மணியே காந்த விளக்கே காமாட்சி தேவி ஹரே பசுமன் வைத்து பஞ்சி திருப்போட்டு குடும்பத்தை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன் ஏற்றினேன் நெய் விளக்கு எந்த முடி விளங்க வைத்தேன் திருவிளக்கு மாளிகையில் தான் விளங்க மாளிகை செவியில் மாதாவை கொண்டு வந்தேன் வங்கிக்கு பிச்சை முடிப்பு செய்தாரும் அம்மா சந்தான பிச்சையுடன் தான் விளைந்தாலும் அம்மா கொட்டிட்டேன் இந்த குருட்டங்கள் தரம்மா குட்டையில் எந்த பசுமாடு தரம்மா தர்மம்மா புகழிடம் புகழிடம் வித்தந்தனுக்கு பக்கத்திலே நின்றம்மா ஆயத்திலே வித்தந்தனுக்கு காயத்திலே வாழ்வம்மா. அப்புறம் துளசி சொல்லட்டுப்பா? துளசி சோத்தனாள் சொல்லுங்க. ஸ்ரீமத் துளசி அம்மா திவ்ய கல்யாணி அம்மா வெள்ளிக்கிழமை என்னை விளங்குகின்ற மாதாவே செவ்வாய்க்கிழமை என்னை சேர்க்கின்ற திவ்ய தாயாரை வந்தன் தாளை நீளம் வந்தேன் பச்சை பசுமையுள்ள துளசியை நமத்தே வன்மொழி பூமுல குழந்தை நமத்தே அற்ப பிறப்பை தகிப்பாய் நமத்தே அஷ்டஐஸ்வரியம் அடிப்பாய் நமத்தே அடையுடைய தேவி அழகை நமத்தே அடைந்தாக்கு நமவும் அழைப்பாய் நமத்தே வனமாலை என்னும் அறிவே நமத்தே வைகுண்ட வாசனம் அறிவாய் நமத்தே அன்புடைய துளசி கொண்டு வந்து மண்ணின் மேல் நட்டு வைத்து மாய்ந்து நல்ல நீர் ஊற்றி முற்றத்தில் தான் வளர்த்தை முத்து போல் போல் நோட்டி செங்காவை சுற்றி முட்டி பெருவக்கம் ஏற்றி வைத்து பழங்களுடன் காயம் லாபோல் தட்டி வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த வீர்களுக்கு என்ன பலன் என்று ரிஷிகேஷில் தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்திருப்பார் மங்களமாய் நினைத்து மகிழ்ந்து வாசிக்கிறவர்கள் தீவினையை போக்கி சேர்ந்த பலன் நான் அழைப்பேன் அருமையை நீக்கி அஷ்டசியை நான் அழைப்பேன் நிறுத்தத்தை நீக்கி எழுவத்தை நான் கொடுப்பேன் புத்திரன் இல்லாதவருக்கு உத்தரவாக்கம் அளிப்பேன் தண்ணீரை பூஜித்தால் நல்ல கணவனை போட்டிருப்பேன் பிரார்த்தனை பூஜித்தால் கீத்துடன் உழைப்பேன் மும்மூற்றின பூஜித்தால் மற்றவதும் உழைப்பேன் கோடிக்காரம்பை செய்ய கண்டுடனே கொண்டு வந்து முன்புக்கு பண்ண வைத்து உறவுக்கு ஒளி கட்டி பங்கைக்கரியிலே கிரணமுடிய வைத்து வாழ்வு வேந்தனுக்கு மாதானம் செய்தவனை நான் அழைப்பேன் சத்தியம் என்று நாயகம் சொல்லணுமே அப்படியே ஆகும் என்று மாலைக்கு விட்டார் அப்படியே உடனே ஏற்றிக்கிறது அற்புதம் வாங்கி வதவி தன்னவர்களார். சொல்லுங்க. சேவி தெரிந்து நின்றேன் தேவி வழிவு கண்டேன். அதான் சொல்லியாச்சே, நீ இன்னொன்று சொன்னேன் துளசி ஸ்லோகம் அங்கே சொன்னேன். அதான் ஸ்ரீமத் துளசி அம்மா திவ்ய கல்யாணி அம்மா வெள்ளிக்கிழமை தண்ணீர் வழங்குகின்ற மாதாவே செவ்வாய்க்கிழமை தண்ணீர் சேர்க்கிழமை திவ்ய தாயாரை வந்தான் தாளி நீர் நான் முடித்தேன் பச்சை பசுமுள்ள துளசி நமத்தே வருமுனுக்கும் உல குழந்தை நமத்தே அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமத்தே அஷ்டயம் அடிப்பாய் நமத்தே அறுவடை தேவி அழகி நமத்தே விளைந்தாட்டு நமோ அடிப்பாய் நமத்தே வனமாலை எண்ணம் அருவே நமத்தே வைகுண்ட வாசித்த மகிழ்வா நமத்தே அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணில் மேல் நட்டு வைத்து மகிழ்ந்து நிறைய நீர் ஊற்றி முற்றத்தில் தான் வைத்து முத்து போல்கள் கொட்டி செங்காவை சுற்று முட்டி திரளுக்கு மேற்று வைத்து பழங்களுடனே காய்ந்தாம்பலும் தட்டி வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த வீரர்களுக்கு என்ன பலன் என்று ரிஷிகேஷத்தான் கேட்க மங்களமான ருசி மகிழ்ந்திருப்பது மங்களமாயினை வைத்து மகிழ்ந்து போசிக்கிறவர்கள் தீவினையை போக்கி சேர்ந்த பலன் நான் அழைப்பேன் நன்மொழி நீக்கி அஷ்டேஸ்வரியை நான் அழைப்பேன் தெய்வ அஷ்டேஸ்வரியை நான் அழைப்பேன். அதுபோல் நான் எதுவாக மறந்துவிட்டேன். அஷ்டேஸ்வரிக்கும் வந்தேன் தேவி கண்டேன் தேவி ஒளி கொண்டேன் எழுந்திருக்கு எடுக்கின்றேன் வீடு உரிமையை கண்டேன் முத்து கொண்டே கண்டேன் மூப்பச்சை மாலை கண்டேன் சவரம் கண்டேன் தாழ்ந்த கண்ணி பின்னல் அழகு கண்டேன் பரிபோல நெற்றி கண்டேன் ஜாதிட்ட நெற்றி கண்டேன் தாயார் ஒளி கண்டேன் குறுக்கடை நெற்றி கண்டேன் கோவைக்கனி வாங்கி கண்டேன் சந்தாழை பூமுடை போல் செவ்விரண்டும் கண்டேன் ஜன்ப போல் திருமுகம் கண்டேன் மார்பை பார்க்க வேண்டேன் மாலை அசையை கண்டேன் காலை சிலம்பு கண்டேன் காலாடி பிள்ளை கண்டேன் பட்டாடை நான் உடுத்த பொடியையே கண்டேன் உடையை கண்டு கண்டேன் மங்களனாகி உன்னை மனங்களை கண்டு கண்டேன்
அன்பே இருந்து நீ உன்னை இழந்து எந்தனுக்கு வந்து நேகத்தியமாக நிற்பாய் தந்திராய் பெருவினை எதிர்காக்கும் ரட்சிக்கினே அந்தத்தை பதவி செய்ய நீயே ஆதாரமானவுடன் நீயே உந்தனையே உள்ளே வைக்கின்றாய் தந்தான செவ்வாய்க்கம் சத்துக்கள் சேவனை வைப்பாய் பக்தி விளம்பரம் தந்து பதவி வைக்கப்பட்டு நேருவாய் எனக்கு வேற என்ன ஸ்லோகம் சொல்ல போகிறேன்? நீங்கள் இறஞ்சி சொன்னேன்னா எனக்கும் கேட்கும். 24 தடவை. ஸ்லோகத்துக்கு ஒரு தடவையா நீங்கள் கொஞ்சமான இறஞ்சி சொன்னேன்னா நல்லாயிருக்கும். இல்லை பரவாயில்ல, எனக்காக ஒரே இடத்துல சொல்லுங்க. அது இருக்கட்டும். சரி, நீங்கள் எனக்காக இறஞ்சி சொல்லுங்க. சரி, எழுதிட்டு சொல்லி கொடுக்குறீங்களா எனக்கு? நான் கற்றுக்கல இன்னும், எனக்கு நிறையா ஸ்லோகம் தெரியாது, அதனால் எனக்கு நீங்கள் சொல்லி கொடுங்க. சரி, அப்புறம் வேற எந்த ஸ்லோகத்தை இறஞ்சி சொல்லலாம்? சரி, வேற என்ன ஸ்லோகம் இறஞ்சி சொல்கிறத சொல்லுங்க. ஒன்று சொல்லுங்க. சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவ பாலாவன் உலகத்திடம் பால நேற்றார்த்த இந்த பால நேற்றார்த்திஷா சத்த வந்தியோடு அது பிறகு விட்டு விடுதுன்னா அது மறந்து விடுது. என்ன சொன்னப்போ? சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ தேவ பாலாவன் அன்றத்திடம் பால நேத்ரார்த்த சத்தம் ஜெயிச்சுவிடும் சூடாக தாராதிகுடம் சத்தமோ தெவிரோடம் வெளிமார்க்கு வந்தும் சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ தேவ அங்கே விராஜ சங்கம் அப்புறம் சிங்கார வாடி குடும்பம் சித்தசம் செய்கிறான் பிள்ளைமார்க்கு வந்தும் சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவ மகா பாலாவ சத்தம் சொல்லும் கூட இருக்கிறது. இது சொல்லுங்க, நான் அப்புறம் சொல்கிறேன். மூச்சு வாங்கிறது. சரி, என்ன வேணுமோ சொல்லுங்க, அவசரம் ஒன்றும் இல்லை. இல்லைன்னா போதுமா? சொல்லுங்க. இதான் அப்புறம் நான் 2 சுவாசம் சொல்கிறேன் அப்புறம். சரி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி அம்மா ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி
गौरी कृपाकरी गौरी कृपाकरी दुख निवारणी கரிவாரணி कामाक्षी காமாட்சி आताளை ஆத்தாளை எங்கள் எங்கள் அபிராமவல்லியை அபிராமவல்லியை அண்டமெல்லாம் அண்டமெல்லாம் பூத்தாளை பூத்தாளை மாதுளம்பூ மாதுளம்பூ நிறத்தாளை நிறத்தாளை புவியடங்க புதியடங்க காத்தாளை ஆத்தாளை அங்குச அங்குத பாசாங்குசமும் ஆத்தாங்குதம் கரும்பும் அரசும் அங்கை அங்கை சேர்த்தாளை வேப்பாளை சேர்த்தாளை வேப்பாளை முக்கண்ணியை கட்டியை தொழுவார்க்கு கருவாட்டு ஒரு தீங்கில்லையே. ஒரு தீப்பிள்ளைக்கு போதுமா இன்னும் ஸ்லோகம் சொல்லணுமா? நான் அப்புறம் சொல்றேன். ஏன்னா ம். அசமிச்சு வச்சு அஸ்தமிச்சு தானே ஸ்லோகம் சொல்லணும். சொல்லணும். ஆ. அச்சம் பாயசம் போட்டு சொல்லிட்டு போனோம். ம். அப்புறம்